வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீரோட W50ங்கிற ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 75 ஹெச்பி வருங்க. இன்ஜின் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் ஓடி இருக்குது. த்ரெஷர் ஹவர் பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70 காசு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா கட்டி தந்துடுவாங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது பியரிங் போட்டிருக்காங்க. ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 8,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.